பெட்ரோலோட விலை 100 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு, டீசலோட விலை 90 ரூபாய்க்கு கீழே குறையவே இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இந்த தகவல் உங்க கவலையை அதிகப்படுத்த போகுது. பெட்ரோல் மற்றும் டீசல் விலைகள்ல 12 லிருந்து 15 ரூபாய் இன்னும் 2-3 வாரங்களுக்குள்ள உயரப்போகுது அப்படின்னு ஒரு தகவல் வெளியே இருக்கு. இந்த தகவலை யார் கொடுத்திருக்காங்க, இதுக்கு பேசிஸ் என்ன, சோ அடுத்த 2 வாரத்திலே நாம எவ்வளவு பெட்ரோல் பிரைஸ் பே பண்ண வேண்டியிருக்கும் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கார் இன்ஃபோ தமிழ். கார்கள் பற்றிய அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கார் இன்ஃபோ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்தியா முழுவதும் 5 மாநிலங்களுக்கு அசெம்பிளி எலெக்ஷன்ஸ் 7 கட்டமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பஞ்சாப், உத்தர பிரதேஷ், உத்தரகாண்ட், கோவா மற்றும் மணிப்பூர் ஆகிய 5 மாநிலங்கள்ல தான் இந்த தேர்தல்கள் நடைபெறுது. நவம்பர் 2021 இருந்து இப்போ வரைக்கும் பெட்ரோல் அண்ட் டீசல் பிரைசஸ்ல எந்த விதமான மாற்றமும் இல்லாம மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. கரண்டா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் 101 ரூபாய் 40 பைசாவும், டீசல் 91 ரூபாய் 40 பைசாவும் விற்பனை ஆயிட்டு இருக்கு. இந்த விலையை 2000 நிர்ணயிச்ச போது ஒரு பேரல் கச்சா எண்ணெயின் விலை கிட்டத்தட்ட $81. ஆனா இன்னைக்கு கச்சா எண்ணெயின் விலை $120 வரைக்கும் போயாச்சு. கிட்டத்தட்ட 50% விலை உயர்வு அடைஞ்சிருக்கு. ஆனா இதுவரைக்கும் 1 ரூபாய் கூட பெட்ரோல 4 மாதங்களா உயர்த்தாம இருக்காங்க. இதனால எண்ணெய் நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 1 லிட்டருக்கு 5 ரூபாய் நஷ்டத்துக்கு நமக்கு பெட்ரோல் டீசலை விற்பனை செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த தகவல் அறிக்கை சொல்லுது. மேலும் இப்போ ஆகிற நஷ்டங்களை ஈடுகட்டுறதுக்கும் ஃபியூச்சர்ல பிரைஸை ஸ்டடி பண்றதுக்கும் கிட்டத்தட்ட 15 ரூபாய் பெட்ரோல் டீசல்ல விலையை உயர்த்தினால் மட்டும்தான் எண்ணெய் நிறுவனங்களால சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 101 ரூபாய் இருக்கிற பெட்ரோல் பிரைஸ் 116 ரூபாயில இருந்து 120 ரூபாய் வரைக்கும் மற்றும் 91 ரூபாய் இருக்கிற டீசல் பிரைஸ் 105 ரூபாய் வரைக்கும் போறதுக்கான சான்சஸ் இருக்கு. ICICI Securities நிறுவனம் பெட்ரோல் அண்ட் டீசல் விலையை வச்சு வெளியிட்டிருக்கிற அறிக்கையில தான் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. இந்த கச்சா எண்ணெய் விலை உயர்வுக்கு காரணம் குளோபலா கோவிட்ல இருந்து எல்லாரும் ரிலீஃப் ஆயிட்டு வர்றதும் ரஷ்யா உக்ரைனுக்கு நடுவில் நடக்கிற போரும் தான் முக்கியமான காரணம். போர் நிலவரம் சகஜம் அடைஞ்சாலும் இந்த பெட்ரோல் பிரைசஸ் குறையறதுக்கு சான்சஸ் மிக மிக குறைவுதான். அதனால அடுத்த 2-3 வாரத்துக்குள்ள உங்க மாதாந்திர பெட்ரோல் டீசல் பட்ஜெட்ல கிட்டத்தட்ட 10% விலை உயர்வு அடையும் அப்படிங்கறதுல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மேலும் பெட்ரோல் டீசலை விட்டு எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு செல்றதுக்கு இது ஒரு முதல் படியா இருக்குமா அப்படிங்கறத பத்தியும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.